நமக்குள்ளதே ஒரு நாள் தான். சரி அந்த வீக்கெண்ட்லேயாவது காலையில் ஒரு ரைடு போயிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா காலையில் மழைங்க. சரி வீட்டிலேருந்து இறங்கும்போதே மழை பெஞ்சுது. இருந்தாலும் முன் வச்ச காலை பின் வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு தைரியமாக இறங்கினேன். சரி பார்த்துக்கலாம் மழை வந்தாலும் போயிடலான்னு. வர வர சரியான மழையாயிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒதுங்கி நின்றுட்டுருக்கேன். கொஞ்சம் கம்மியாயிடுச்சு முன்னாடி விட. இனி வண்டி எடுத்துட வேண்டியதான். ஸோ நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் நிற்கிது. நம்ம வந்து கடையில் ஒதுங்கி நின்றுட்டு இருந்தோம். ஓகே மழை லைட்டாக நின்றுச்சிங்க. அப்படியே கிளம்ப வேண்டியதான். நம்ம வந்து கோப்ரோ வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் தான், ஸோ இஷ்யூ இல்லை. ஓகே லைட்டாக நனைஞ்சிட்டேன். ஆனாலும் அந்த வைபுக்காக தான் வந்தேன். நான் ஆக்சுவலி கிளம்போதே இருந்துச்சு. ஆனாலும் அந்த வைபு பண்ணுவோம், மலையில் நனைஞ்சிட்டு ஒரு ரைடு பண்ணுவோம், செம்மையாக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி மலையில் நனைஞ்சிட்டே வந்து ரைடு போய். அது ஒரு வைப்பு தான், சூப்பராக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா சில்லுன ஒரு கிளைமேட்டு. காலையில் ஆல்ரெடி சில்லுன்னு இருக்குது, அதில் இந்த மழை வேறு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ரெயின் கோட் எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன், ஆனால் எடுக்காததும் நல்லது தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்புறமா அந்த ஒரு ஃபீலிங் இல்லாமல் போயிடும். ஒரு ஃபீலிங் கிடைக்காது பார்த்தீங்களா. ஸோ வந்துவிட்டோம். நம்ம வந்து வரப்போகிற டெஸ்டினேஷன் பக்கத்தில் வந்து ரீச் ஆகிட்டோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தி சேனல். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் இங்கே நலம்ங்க. ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம், காலையில் வீக்கெண்ட் ட்ரெயினில் போக போகிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ் தாங்க. ஸோ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்க திருப்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ். அதுவும் நம்ம ஒரு மார்னிங் வியூவில் ஒரு மான்சூன் சீசன் ஆரம்பித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ காலையில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நல்லா இருக்குது. இப்போ போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம க்ரீனரி ஆகிடுச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா டேமோட பேக் சைடு தான் போய் ரீச் ஆக போகிறேன். சாரி, இப்போ அந்த ஃபால்ஸோட டேம்னு வருது பாருங்கள், ஃபால்ஸோட பேக் சைடில் தான் நான் வந்து போய் வந்து ரீச் ஆக போகிறேன். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ஃப்ரண்ட்டில் போய் அப்படியே வந்து பார்ப்போம். இங்கே தாங்க சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னாடி தான் நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம், பக்கத்தில் வந்துவிட்டோம். ஏன்னா நான் வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழைலாம் இருந்தனால கேமரா வெளியில் எடுக்கலை. அப்படியே சரி பக்கத்தில் வந்து பார்த்துக்கலான்னு பார்த்தேன். வர வர அப்படியே மழை கூட்டிகிட்டே இருந்துச்சு. வாட்டர் ப்ரூஃப் கேமரான்னு சொன்னியடா அப்புறம் என்னன்னு நினைக்கலாம். ஒரு மடியில் தான் எடுக்கலை. அதாவது ஒரு லேசினஸில் வந்து கேமரா உள்ளேருந்து எடுத்து வைக்கிறதுக்கு மடிச்சுட்டு எடுக்காமல் இருந்தேன். சரி பக்கத்தில் போய் எடுத்துக்கலான்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை கொஞ்சம் அதிகமாகி ஒரு இடத்துல நின்னேன். ஸோ அங்கே தான் எடுத்து வந்து செட் பண்ணேன். வந்து பார்த்திங்கன்னா காலையிலே அண்ணன் பாருங்கள் வண்டியை வந்து கழுவிட்டு இருக்காரு தண்ணி ஊற்றி. ஸோ ஃபுல் வாட்டர் தாங்க எல்லா இடத்துலையும். மழை இன்னும் வந்து பெஞ்சிட்டு தான் இருக்குது, உங்களுக்கு தெரியும். லைட்டாக துளி விழுந்துகிட்டே இருக்குது. ஆளுங்க இருக்காங்க, 1-2 பேர் இருக்காங்க இங்கே லோக்கல் ஆளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வருவாங்க. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 6:30 தான் ஆகுது. ஸோ அதனால் நிறைய டைம் இருக்குது ஆளுங்கள்லாம் வர்றதுக்கு. கண்டிப்பாக வருவாங்க. என்னென்னா மழை இருக்குது அப்படிலாம் சொல்லிட்டு விட மாட்டாங்க. ஏன்னா தண்ணி அப்போ தான் அதிகமாக இருக்கும் ஃபால்ஸில். ஸோ வந்து ஃபுல் வைப்பில் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த ஒரு வாட்டர் ஃபால் குளியலை வந்து அதுவும் இந்த மலையோடு சேர்ந்து அந்த என்ஜாய்மெண்ட் பண்ண வர்ற மைண்ட் செட்டில் உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிஜமாலே ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும். என்னென்னா மழை பெய்யுது, தண்ணி இருக்குது, ஒரே கஜால் தான். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா ஒரு போட்டிங் இருக்குது. இங்கே ஒரு போட்டிங் சர்வீஸ் இருக்குது. நம்ம வந்து பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்க்கோட பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா போட் சர்வீஸ் இருக்குது. ஐ திங்க் 50 rupees ஏதோ தான் சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அஃபோர்டபுள் தான். 20 minutes கிட்ட வந்து நம்மளே இந்த பெடல் போட்டிங்லாம் இருக்குது. ஸோ நம்மளே வந்து பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பசங்களாம் விளையாடுறதுக்கு வந்து சின்னதாக ஒரு பார்க் இருக்குது. ஸோ இப்போ காலையிலனாலும் ஆள் இல்லை, மற்ற டைம் பார்த்திங்கன்னா சரியான ஆளுங்க இருப்பாங்க. ஸோ வாங்க அந்த வியூவை வந்து என்ஜாய் பண்ணுவோம்.
காலையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீக்கெண்ட் ரைடு வந்தோம். சரியான கிளைமேட்டு, மழை வேறு. பட் இருந்தாலும் வந்து பார்ப்போம் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். திருப்பரப்புக்கு தான். சூப்பராக இருக்குது கிளைமேட்டு, ரெய்னி சீசனு. தண்ணி வேறு லெவலில் இருக்குது. சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். வாய்ஸ் சவுண்டு கேட்குதானே தெரில உங்களுக்கு. வேறு சூப்பராக இருக்குது. சொல்லவே முடியல, அந்தளவுக்கு இருக்குது. ஸோ காலையில் மழை வேறு அப்படியே லைட்டாக பெஞ்சிக்கிட்டே இருக்கா. அதனால் கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் தான். ஒரு 7 மணி இருக்கும் டைம் பாருங்கள். 7 மணி வரையா இருக்குது. இருண்டு அப்படியே இருக்குது. சூப்பரான கிளைமேட்டு. நம்ம ஆக்சுவலி பார்த்திங்கன்னா வண்டி நிப்பாட்டின இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பரப்போட பேக் சைடில் தான். இப்போ வந்து ஃபால்ஸில் தண்ணி வருதா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துருவோம். ஆனால் மழை டைம் தானே, சூப்பராக இருக்கும் தண்ணி குளிக்கிறதுக்கு. பட் ஆனால் குளிக்க விடுவாங்களான்னு தெரியல. அதிகமாக தண்ணி இருந்தால் வந்து குளிக்க விட மாட்டாங்க. ஸோ இப்போ கண்டிஷன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஸோ அதுக்கு தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் அந்த ஒரு ஃபுட்ஓவர் பிரிட்ஜ் பார்த்தீங்களா, அது வழியாக அப்படியே கிராஸ் பண்ணி வந்தோம்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடையும் போகலாம். ஸோ இதான் அந்த வழி. எங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில் இருக்குது பக்கத்துலேயே. நம்ம இதுக்குள்ளே வழியாக கூட போகலாம். பட் ஆனால் நம்ம வந்து சுற்றியே போயிடுவோம். ஸோ சுற்றி போனோன்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் கேட் வரும். ஸோ அந்த கேட் வழியாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபால்ஸுக்கிட்ட போய் பார்த்துடலாம். கிளைமேட் நிஜமாக சூப்பராக இருக்குங்க. இந்த கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எங்கள் இந்த மாதிரி கொடைக்கானல், மூணார், ஊட்டி இங்கெல்லாம் கூட போக வேண்டாம் இந்த சீசனில். இந்த ரெய்னி சீசனில் நம்ம ஊரே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் தான். கிளைமேட்டும் சரி, அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக வந்து மழை தூற்றிக்கிட்டே இருக்குது. எல்லா இடமும் பார்த்திங்கன்னா அப்படியே க்ரீன் அண்ட் க்ரீனரியாக மாறிடுச்சு. சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல ஒரு வைப்பாக இருக்குது காலைல. நான் இந்த மாதிரி ஒரு வைப் இது வரைக்கும் ஃபீல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ காலைல வீக்கெண்ட் ரைடு வருவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மழையெல்லாம் இல்லை. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா மழை இருக்கனால நிஜமாக வேறு லெவலு. காலையில் லைட்டாக இருந்துட்டு இருந்துச்சு இறங்கும் போது. வீட்டிலேருந்து போகணுமா வேண்டாமா நினச்சிட்டே இருந்தேன். சரி வந்துடுவோம், பார்த்துருவோம் என்ன இருந்தாலும் சரி அப்படின்னு வந்ததுக்கு பார்த்திங்கன்னா நிஜமாக சூப்பரான ஒரு வியூ தான் கிடச்சிது. தண்ணி மட்டும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். திருப்பரப்பில் குளிக்கலாம் போகிறதில்ல, ஜஸ்ட்டு வந்து பார்ப்போம் எப்படி தண்ணி இருக்கா, குளிக்க விடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் யாராவது ப்ரோக்ராம் பண்ணிங்க இங்கே வர்றதுக்கு இந்த டைம்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம பேசி பார்த்திங்கன்னா அந்த திருப்பரப்போட ஃப்ரண்ட்டு சைடில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ரோடு போது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டு ரோடு. ஸோ பேக் சைடில் வண்டி வச்சுட்டு நம்ம நடந்தே வந்து ஃப்ரண்ட்டில் வந்துட்டோம். பக்கத்தில் வந்து கோயில், கேட்டு வழியாக இது வந்தால் இது ரோடு பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. இதான் வந்து திருப்பரப்போட மெயின் கேட்டுக்கு போகிற உள்ள ரோடு இது. ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து ரைட் எடுத்தோன்னா கேட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நான் எதுக்கும் அங்கே போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா போன வேகத்துலேயே திரும்ப வந்துட்டோம். ஸோ உள்ளே வந்து போகல பார்த்திங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் உண்டு, 10 ருபீஸ் நினைக்கிறேன். பட் ஆனால் கோப்ரோ இருக்கிறத பார்த்தாங்க. ஸோ இதுக்கு வந்து 150 ரூபா சொன்னாங்க. ஸோ 150 ரூபா கொடுத்து நம்ம வந்து உள்ளே எடுத்துகிட்டு போக வேண்டாம்னு சொல்லிட்டு வேண்டாம் உள்ளே வச்சுட்டு போகிறேன்னு அதுக்கும் ஒத்துக்கல அவங்க. ஸோ அதான் ரிட்டன் ஆகிட்டேன். வேறு வழி இருக்குது நமக்கு. ஸோ அந்த வழியாக போய் பார்ப்போம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வரும்போது பார்த்தோம் பார்த்திங்களா அந்த கோயிலோட என்ட்ரன்ஸு. ஸோ அது வழியாக உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சைடில் வழியாக போனோன்னா இது வழியாக உள்ளே வந்து சைடில் போய் பார்த்தோன்னா அந்த ஃபால்ஸ் இருக்கிறது தெரியும் வியூஸு. ஸோ அது வழியாக நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நம்மக்கிட்டே என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா இவ்வளோ வாங்குறாங்க. 150 ரூபா. கேமரா வந்து கொஞ்சம் ஓவர் தான். ஓவரில் ஓகே நான் வேணால் யூஸ் பண்ணல உள்ளே வச்சுட்டு போகிறேன்றேன். அப்போவும் விட மாட்டேங்கிறாங்க. ஸோ ஓகே இஷ்யூ இல்லை. ஓகே நான் அந்த வழியாக இப்படியே போனேன். அந்த கோயில் வழியாக பக்கத்துலேயே போனோன்னா அங்கே போய் பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கிறது நல்லா இல்லை. ஸோ அதனால் நான் வந்துட்டு அந்த சைடு போயிட்டு காட்டுறேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பைக்கை நிப்பாட்டினது வந்து அந்த இடத்துல தான். ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த பிரிட்ஜ் தெரியுது பார்த்திங்களா முன்னாடி இந்த ஃபுட்ஓவர் பிரிட்ஜு. ஸோ அந்த பிரிட்ஜ் வழியாக தான் நம்ம அப்படியே நடந்து கொஞ்சம் சுற்ற வேண்டியிருந்துச்சு. பின்னாடி வழியாக அப்படியே சுற்றி ஃபஸ்ட்டு அந்த என்ட்ரன்ஸ்கிட்ட போய் கேட்டு பார்த்தோம் உள்ளே போக முடியுமான்னு. அந்த கதை தான் உங்களுக்கு தெரியும். கேமராக்கெலாம் சார்ஜ் போட்டனால நான் வந்து இந்த கோயில் பக்கத்துலேயே வந்துட்டேன். கோயில் ஃப்ரெண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அப்படியே தண்ணி அழகாக இங்கே குளிச்சிட்டுலாம் இருக்காங்க. சூப்பராக இருக்குது அந்த வியூ தான் இது. இந்த கோயிலுக்கு பேக் சைடில் உள்ள. ஸோ அந்த இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி ஃப்ளோட் ஆகி இங்கே தாங்க இந்த இடம் தான். ஓகே இந்த இடத்துல இருந்தால் நமக்கு வந்து ஃபால்ஸ் வந்து கீழே வருது, கீழே தண்ணி விழுது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அங்கேருந்து வர தண்ணி எல்லாம் ஒன்றா கலெக்ட் ஆகி அதுக்கப்புறம் இங்கேருந்து கீழே விழுது. ஸோ அந்த சைடு தண்ணி இருக்கா அப்படின்றத நம்ம வந்து போய் பார்க்கலாம். நமக்கே கேட்டு போட்டால் நமக்கா வழி இல்லை இங்கே வந்து பார்க்குறதுக்கு. நான் குளிக்கலாம் இல்லைங்க, சும்மா தான் அப்படியே ஜஸ்ட்டு வந்திருந்தா கூட அந்த மேலே தான் நின்றுருப்பேன். கீழே கூட இறங்கியிருக்க மாட்டேன். அப்படி தான் ஐடியா வச்சுருந்தேன். அங்கே நின்றுட்டு அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பராக இருக்குங்க தண்ணி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய இருக்குது. குளிக்க விட்டுட்டு இருக்காங்க. குளிக்கலாம், ஓகே எல்லாருமே குளிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ நோ இஷ்யூ, ஒரு இஷ்யூ இல்லை, பார்த்துக்கலாம்.
ஸோ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மீடியமாக தான் இருக்குது இப்போதைக்கு. குளிக்க விடுறாங்க, இன்றைக்கி டேட் வரைக்கும் பார்த்திங்கன்னா குளிக்க விடுறாங்க. ஸோ இஷ்யூ இல்லை, யார் வேணாலும் வரலாம், குளிக்கலாம், என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். வந்துட்டு வந்து க்ளோஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டாம். அண்ட் நம்ம அந்த சைடில் தான் போய் வீடியோ எடுக்க போனோம். பட் ஆனால் அந்த சைடு பார்த்திங்கன்னா லேடிஸோட ட்ரெஸ்ஸிங் ரூம்லாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஓவராக வந்து வீடியோ எடுக்கிறது நல்லா இல்லை. ஜஸ்ட் அதனால் ஒரு கிளிப் மட்டும் அந்த ஃபால்ஸ் தெரிகிற மாதிரி எடுத்துட்டு நான் இந்த சைடு வந்துட்டேன். ஓகேங்க, நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் வரலாம், வந்து என்ஜாய் பண்ணலாம். நான் காலைல வந்து இன்னும் வேறு லெவலில் இருக்குது. காலையில் வர பாருங்கள், இன்னும் பயங்கரமாக இருக்கும். இல்லை மற்ற டைம் கூட வரலாம் இந்த சீசனில். ஏன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயில் இருக்காது, சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ வியூவும் பார்த்தீங்கன்னா நிஜமாலே ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதான் நம்மளோட கன்னியாகுமரியோட ஒரு சூப்பரான ஒரு என்விரான்மெண்ட்டு. ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. நான் இன்னைக்கு கொஞ்ச நேரம் அப்படியே அங்கே போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடுவேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வீக்கெண்ட் ரைடு போகிறவங்களா இருந்தால் போய் பாருவா, இந்த இடம் செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிளம்புற டைம் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே அந்த பெல்லைக்கானி தட்டி விட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.